Hi friends, welcome back to my channel Online Trending. நம்ம சேனலில் ப்ராடக்ட் ரிவ்யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா, நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இப்போ glowroad மீஷோவில் ஆர்டர் பண்ண பார்சல் வந்திருக்கு. ஸோ இந்த பார்சல் தான் நம்ம அன்பாக்சிங் பண்ணி பார்க்குறோம். ஸோ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பெரிய பாக்ஸாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த பெரிய பார்சலை நம்ம அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாம். ஸோ இதில் இருக்கிறது ஒரு கார்னர் ஸ்டாண்டு தான். ஆல்ரெடி நம்ம சேனலில் ரிவ்யூ ஃபுல் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். ஸோ அகைன் இது என்னுடைய கஸ்டமர் கேட்டதுனால நான் வாங்கியிருக்கேன். ஸோ இதோட குவாலிட்டி சூப்பராகவே இருக்குது. ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் இந்த ஸ்டாண்டு நீங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. ஸோ குவாலிட்டி வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதையே நீங்கள் வெளியே வாங்குனீங்க அப்படின்னா 500க்கு அபோவ் நீங்கள் இப்போ லோக்கல் ஷாப்பில் நீங்கள் வாங்கலாம். பட் ஆனால் நம்மக்கிட்ட அதாவது glowroad ஆப்பில் உங்களுக்கு 320 ருபீஸ் தான், நல்ல வெயிட்டு. ஸோ இந்த 3 டயர் கார்னர் ஸ்டாண்டு இந்த ப்ரைஸுக்கு ஒர்த்தபிள் தான். ஸோ ஆல்ரெடி நான் ஃபுல் வீடியோ நான் போட்டதுனால ஜஸ்ட்டு இந்த வீடியோவில் அன்பாக்சிங் பண்ணிட்டு தான் காமிக்கிறேன். ஸோ இது எந்த டேமேஜும் இல்லாமல் நமக்கு வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டாண்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வீடியோவில் நிறைய ஆர்கனைசர் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ அது எல்லாமே குட்டி கிச்சனாக இருக்குது, இல்லை குட்டி வீடாக இருக்குது. அந்த மாதிரி நம்ம குட்டியாக இருந்தாலுமே இந்த மாதிரியான ஆர்கனைசர் யூஸ் பண்ணி நம்ம நீட்டாக வீடை கிச்சனை எல்லாமே அழகுபடுத்திக்கலாம். ஸோ அந்த ஒரு பர்பஸ்க்காக தான் நான் ட்ரெண்டிங்கான இந்த ஆர்கனைசர் எல்லாமே வாங்கி ரிவ்யூ உங்களுக்கு போடுறேன். நானும் அதான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த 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 ரேக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வேறு எந்த மாதிரியான ப்ராடக்ட் ரிவ்யூ பண்ணணும் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, மீஷோவில் ஆர்டர் பண்ண வால் ஹேங்கிங் ஆர்கனைசர் தான். ஸோ நம்ம சேனலில் இப்போ போட்டிருக்க ஆர்கனைசர் மேக்ஸிமம் ஸ்டீல் ஐட்டமாக தான் இருக்கும். ஸோ ஸ்டீல் ஐட்டம் நான் ஏன் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னா, காசு உங்களுக்கு 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா போனாலுமே லைஃப் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ பிளாஸ்டிக் என்ன தான் நீங்கள் யூஸ் பண்ணாலும் அதோட டேமேஜ் ஆகுது, கலருமே இதாகுது. நான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் பண்ணி உங்களுக்கு ஸ்டீல் பெஸ்ட்டாக இல்லை உங்களுக்கு பிளாஸ்டிக் இது பெஸ்ட்டு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு தனியாகவே வீடியோ போடுறேன். ஸோ இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்தாச்சு. இதுவுமே செம்ம ஹெவியான வெயிட்டு. இதோட ப்ரைஸ் 280 ருபீஸு. ஸோ இது மீஷோவில் நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். ஸோ இதோட குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்குது. நீங்கள் வாலில் ஹேங் பண்ணிக்கிறலாம். அப்படி இல்லை அப்படி ஹேங் பண்ண முடியல அப்படின்னா ஹூக் இருக்குது பார்த்தீங்களா, டோரில் இல்லை கவுண்டர் டாப்பில் சும்மா ஸ்டாண்டாகவே நீங்கள் அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பர்பஸ் தான் இது. மல்டிபர்பஸ் நீங்கள் கிச்சனில் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பெட்ரூமில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்குது. 3 டேயர். ஸோ ஒரே இதில் 3 விதமான இது நமக்கு வச்சுக்கலாம். ஸோ இந்த குவாலிட்டிக்கு இந்த ப்ரைஸுக்கு இது ஒர்த்தபிள் தான். ஸோ இந்த ப்ராடக்ட் லிங்க் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க்ஸ் எல்லாமே வைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஒரு கடாய் தான். ஸோ இந்த கடாய் நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருக்கேன். ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருக்கேன். இது குவாலிட்டி வைஸ் ஓகே தான். இதோட ப்ரைஸ் 330 ருபீஸு. பட் எனக்கு டிசப்பாயிண்டட் என்ன அப்படின்னா, கேட்லாகில் பார்க்கும்போது சைஸ் கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருந்துச்சு. அதாவது மீஷோலையும் இதே இருந்துச்சு. பட் ஆனால் ப்ரைஸ் வைஸ் 330 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். பட்டு ஹெவி வெயிட். பட் ஆனால் சைஸ் ரொம்ப சின்னது. ஸோ அதுக்காக நான் ரிட்டர்ன் பண்ணிட்டேன். பட் ஆனால் இந்த சைஸ்லேயும் கடாய் சமைக்கிறாங்க. பட் அந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் நீங்கள் இந்த கடாயை வாங்கிக்கலாம். நான் லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த 3 பவுல் செட்டு தான். இந்த 3 பவுல் செட்டு glowroad ஆப்பில் நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ மீஷோலையுமே இது இருக்குது. பட் மீஷோவோட glowroad ஆப்பில் ப்ரைஸ் கம்மியாக இருக்குது. ஸோ இது 3 சைஸஸ். ஃபஸ்ட்டு சைஸ் ரொம்ப பிக்கு. ஸோ அடுத்து கொஞ்சம் சின்னது, அது அடுத்து ரொம்ப சின்னது.
ஸோ நான் எதுக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னா, இப்போ சப்பாத்தி மாவு பிணையிறதுக்கோ இல்லை கேக் வந்து பேக் பண்ணும்போது அந்த நம்ம இது பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த ஒரு பர்பஸுக்காக தான் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து ஹெவி வெயிட்னா இல்லை, லைட் வெயிட்டு தான். பட் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்நாக்ஸ் பவுலாக இல்லை நான் வந்து ஒரு சர்விங் பவுலாக நான் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன், அது ஆனால் இன்னொன்று ப்ரைஸும் கம்மியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து இது வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 210 ரூபீஸ் நினைக்கிறேன், சரியாக எனக்கு ஞாபகம் வரல. பட் 210 ரூபீஸுக்கு 3 பவுல் செட்டு ஒர்த்தபிள் தான். பட் ஆனால் வெயிட்டு அப்படி நீங்கள் குவாலிட்டி வைஸ் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இது வந்து செட் ஆகாது. ஸோ இந்த 3 பவுல் செட்டோட ப்ராடக்ட் லிங்க் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ப்ராடக்ட் வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு கிச்சனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் வந்து தனியாகவே வந்து உங்களுக்கு ஒரு வீடியோஸ் போடுறேன். நம்ம கவுண்டர் டாப் நம்ம கிச்சனை வந்து அழகாக நீட்டாக வைக்கிறதுக்கு எது எது நான் வந்து மெயின்டைன் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் ஒரு வீடியோஸ் வந்து நான் வந்து போடுறேன். ஸோ இது வந்து என்னென்னா டிஷ் ட்ரையிங் மேட்டு தான். ஸோ இது நான் எதுக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு 1 இயருக்கு முன்னாடி வந்து பாத்திரம் கழுவி வைக்கிறதுக்கு ஸ்டீலில் ஒரு பேஸ்கெட் மாதிரி வாங்கினேன். பட் இப்போலாம் வந்து கீழே வந்து ட்ரேயோடு வருது. பட் நான் வாங்கும்போது மீஷோவில் தான் அது வாங்கியிருந்தேன். அப்போ வந்து ட்ரேயோடு வந்து 1000க்கு மேலே இருந்துச்சு. ஸோ அதனால் நான் வாங்கலை. ஸோ இப்போ வந்து ட்ரேயோடு வருது 800 900 ரூபீஸ்க்கெலாம் வருது. ஸோ ட்ரே இல்லாதனால இந்த மேட்டு வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு வந்து தண்ணி வந்து நல்லாவே அப்சர்வ் ஆகும். ஸோ நீங்கள் இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மேட்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இது வந்து 180 160 ரூபீஸ் தான். ஸோ இந்த வீடியோவில் காமிச்சிட்ருக்க எல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான் நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு எதாவது பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.